உங்களுக்கு 3 இயர்ஸ்க்கு கீழ பேபி இருக்கு. அவங்களுக்கு கோல்டு பிடிச்சிட்டே இருக்கு அப்டின்னா நீங்க கன்ஃபார்மா ட்ரை பண்ண வேண்டிய ஒண்ணு இந்த உரசு மருந்து தான். இல்லன்னா இத உரை மருந்துன்னும் சொல்லுவாங்க. இந்த தட்டுல இருக்க ஒவ்வொரு ஐட்டத்தையும் எடுத்து சுடு தண்ணீல முக்கி கொஞ்சம் கொஞ்சமா கல்லுல உரசி அத எடுத்து ஒரு சங்குல வச்சுட்டே 1/4 சங்கு வந்துருச்சு அப்டின்னா அதில ஃபுல்லா பால் இல்லன்னா சுடு தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சி வடிகட்டி குழந்தைங்களுக்கு ஊத்துனோம்னா அவங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். காய்ச்சல் எதுவுமே வராம இருக்கும். சீக்கிரமா பேசவும் செய்வாங்க.